Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. In alhamdulillah wassalatu wassalam ala rasulillah. My dear brothers and sisters, we welcome you all on behalf of Ilm Academy. In this video class, we are going to talk about NIOS Class 12 Psychology Lesson 11 Development Its Nature. அன்பிற்குரிய சகோதரிகளே சகோதரர்களே, இந்த காணொளியில் நம்ம NIOS 12ஆம் வகுப்புடைய சைக்காலஜி என்னும் பாடத்துடைய 11வது பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்துடைய பெயர் டெவலப்மெண்ட் இட்ஸ் நேச்சர், முன்னேற்றம் அதனுடைய தன்மை, அதனுடைய இயற்கை அம்சம் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்கலி இன் அவர் லைஃப் தெர் ஆர் வேரியஸ் சேஞ்சஸ் that is happening that are able to be noticed. அதாவது நம்ம வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் நடக்குது. அந்த மாற்றங்கள்லாம் நம்மளால நோட்டீஸ் பண்ண முடியுது, நம்மளால உணர முடியுது. எஸ்பெஷலி when we are transforming from infant such as newborn baby into child, there are some changes happening. We are able to sense the changes. And also when we are transformed from child into adult, there are also changes happening. We are able to sense and realize the changes. அதாவது நம்ம ஒரு பிறந்த குழந்தையா இருந்து ஒரு சிறுவர் அல்லது சிறுமியாகும்போது நமக்குள்ள நடக்க மாற்றங்களை நம்மால உணர முடிகிறது. அதே போன்று சிறுவர் அல்லது சிறுமியிலிருந்து இளம் பருவத்தோட மாறும்போது அப்போயும் நமக்குள்ள நடக்க மாற்றங்களை நம்ம உணர முடியுது. இதெல்லாம் உணரக்கூடிய மாற்றங்கள். இன்னும் சில மாற்றங்கள் உணர முடியாத மாற்றங்கள். ஆனா அந்த உணர முடியாட்டியும் நம்ம வாழ்க்கையில அந்த மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டில் there are some changes happening even though we can't notice. These changes are happening in our life. What are the changes? There is a change in the intensity, in the expression of emotions. We all have to express our emotions, but the intensity in the intensity in the expression of emotion is varied in different stages of our life. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம அந்த எமோஷனை எந்த அளவுக்கு வெளிக்காட்டுறோமோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வித்தியாசமாக இருக்கும். நம்ம இளம் பருவத்தில் நம்ம ரொம்ப வெளிக்காட்டுவோம் எமோஷன்ஸை. ஆனால் வயசு ஆக ஆக பார்த்தீங்கன்னா பக்குவப்பட பார்த்தீங்கன்னா நம்மளோட எமோஷன்ஸ் இன்டென்சிட்டி ரொம்ப கம்மியாயிரும். ஸோ இந்த மாற்றங்கள் நமக்கு நடக்குது, ஆனால் நமக்கு தெரியாது. அண்ட் ஆல்சோ தி எபிலிட்டி டு திங்க் அண்ட் ரீசன் பெட்டர். And our thinking capability is improving without our consciousness. நம்ம மனதுக்கு தெரியாமலேயே நம்ம மனசுக்குள்ள நம்முடைய சிந்திக்கும் திறன் ஆயிட்டு இருக்கு, டெவலப் ஆயிட்டு இருக்கு. இந்த மாற்றம் நடந்தாலும் நம்மால அதை உணர முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் ஆஃப் பர்சனல் வேல்யூஸ். நத்திங் பட் வாட் இஸ் ரைட், வாட் இஸ் ராங். ஸோ தீஸ் வேல்யூஸ் ஆர் ஃபார்ம்ட் வித்தவுட் அவர் கான்சியஸ்னஸ். ஸோ நம்ம மூளைக்கு தெரியாமலேயே நமக்கு தெரியாமலேயே நம்ம சிந்தனையில நம்ம சரியது தவறியது போன்ற மாரல் வேல்யூஸை நம்ம ஃபார்ம் பண்ணி நம்ம மைண்டை வச்சிடுறோம். இந்த மாற்றம் கூட நம்மளால உணர முடியாது. அண்ட் ஆல்சோ த கெப்பாசிட்டி டு ஒர்க் இண்டிபெண்ட்லி. அவர் மைண்ட் இஸ் ப்ரிப்பேரிங் அவர் செல்ஃப் டு ஒர்க் இண்டிபெண்ட்லி வித்தவுட் டிபெண்டிங் ஆன் அதர்ஸ். Even though this change is happening, this also can't be noticed. So these are the unnoticeable changes. So whether it is noticeable or unnoticeable, all kind of changes in our life leads to maturity as well as competence. அந்த மாற்றங்கள் உணரக்கூடியதோ உணர முடியாதோ, ஆனால் அந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையுடைய மெச்சூரிட்டிக்கு, நம்ம வாழ்க்கையுடைய பக்குவத்திற்கு, நம்ம வாழ்க்கையுடைய அனுபவத்திற்கு, அப்புறம் காம்பிடன்ஸ், நம்ம வாழ்க்கையோடைய நம்முடைய திறமைகளை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த மாற்றங்கள் முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ மெச்சூரிட்டினா நம்முடைய அனுபவம், நம்முடைய பக்குவம். காம்பிடன்ஸ்னா நம்முடைய திறன், நம்முடைய திறமை தான் நம்முடைய காம்பிடன்ஸ். ஸோ இந்த மெச்சூரிட்டியும் காம்பிடன்ஸும் நம்மள்ட்ட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நமக்குள்ள இருக்க மாற்றங்கள் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. தீஸ் சேஞ்சஸ் ஆர் ஹேப்பனிங் இன் அ வெரி ஆர்டர்லி மேனர். ஆர்டர்லி மேனர் மீன்ஸ் தி சேஞ்சஸ் ஆர் ஹேப்பனிங் இன் அ ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டேஜ். அதாவது இந்த மாற்றங்கள் நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நடந்துட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தீஸ் சேஞ்சஸ் லீட்ஸ் டு மெச்சூரிட்டி. இந்த சேஞ்சஸ் தான் நமக்கு நம்ம வாழ்க்கையில
ஒரு மெச்சூரிட்டியை ஏற்படுத்துது, நம்ம வாழ்க்கையில ஒரு பக்குவத்தை கொடுக்குது. இந்த பக்குவம் தான் நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ மாற்றம், பக்குவம், முன்னேற்றம். ஸோ மாற்றம் தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நீங்க வழங்கிட்டீங்க. ஸோ மாற்றம் முன்னேற்றத்தை கொடுக்குதுன்னு சொன்னா முன்னேற்றம் என்றால் என்ன? வாட் இஸ் மீன் பை டெவலப்மெண்ட்? ஸோ டெவலப்மெண்ட் இஸ் நத்திங் பட் எனி இண்டிவிஜுவல் இஸ் growing as well as changing throughout his or her லைஃப் ஸ்பேன். அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆணோ பெண்ணோ யாராவது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் அவங்க வாழ்க்கை முழுக்க வளர்ந்துகிட்டே இருக்காங்க, அவங்க வாழ்க்கை முழுக்க மாறிட்டே இருக்காங்கன்னு சொன்னா அதுதான் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத நீங்க முதல்ல வழங்கிக்கணும். ஸோ தீஸ் சேஞ்சஸ் ஆர் ஹேப்பனிங் இன் வெரி ப்ராக்ரஸிவ் மேனர் as well as orderly manner as well as coherent manner. So the changes are now happening in a progressive, orderly and coherent. Let's see what is progressive. So progressive means changes will happen in the particular direction. ஓகே, அதாவது ஒரு குறிப்பிட்ட கோணத்தை நோக்கி வளர்ச்சி போயிட்டு இருக்கும், அதானது ப்ராக்ரஸிவ். அண்ட் தி சேஞ்சஸ் ஆர் லீடிங் ஃபார்வர்ட். அந்த மாற்றங்கள் வந்து முன்னோக்கி தான் போகும், பின்னோக்கி வராது, அண்ட் நாட் பேக்வர்ட். திஸ் இஸ் கால்ட் அஸ் ப்ராக்ரஸிவ் சேஞ்சஸ். அண்ட் வாட் இஸ் மீன் பை ஆர்டர்லி அண்ட் கோஹிரண்ட்? Orderly and coherent means there is a definite relationship between different stages of our life for the development. நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு பல்வேறு ஸ்டேஜ், பல்வேறு படித்தரங்கள் இருக்கு. அந்த பல்வேறு படித்தரங்களுக்கு மத்தியில ஒரு ஒரு சிறந்த ரிலேஷன்ஷிப், சிறந்த தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, the previous stage will determines the change of the next stage. அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் தான் நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் தான் நம்ம வாழ்க்கையுடைய அடுத்த ஸ்டேஜை அந்த மாற்றத்தை தீர்மானிக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இஸ் டிபெண்டிங் ஆன் த ப்ரீவியஸ் ஸ்டேஜ். ஸோ ஈவன் தோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இஸ் சேஞ்ச்டு, அந்த நம்ம வாழ்க்கையுடைய இன்று வந்து பார்த்தீங்கன்னா நேத்த டிபெண்ட் பண்ணியிருக்கு. நேற்று தான் நம்முடைய இன்றை முடிவு செஞ்சிருக்கு. இதுதான் ரிலேஷன்ஷிப். ஓகே, so there is a relationship between different stages of development. Okay, and so with this we can conclude development means the changes happening in a very progressive, orderly and coherent manner in a definite direction and only leading forward, and there is a definite relationship between different stages of development. ஸோ வளர்ச்சினா என்ன? வளர்ச்சினா ப்ரோக்ரஸிவா இருக்கணும், ஆர்டர்லியா இருக்கணும், கோஹிரண்டா இருக்கணும். ஸோ ஆர்டர்லினா என்ன, கோஹிரண்ட்னா என்ன? ஆர்டர்லினா கோஹிரண்ட்னா இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜை வச்சுதான் அடுத்த ஸ்டேஜ் இருக்கும். அந்த அடுத்த ஸ்டேஜை வந்து தீர்மானிக்கிறதா இதுக்குள்ள முன்னாடி உள்ள ஸ்டேஜ் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டர்லி, ஒரு ஆர்டரா இருக்கும். கோஹிரண்ட் மீன் ஆர்டர்லிக்கும் கோஹிரண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். ஆர்டர்லினா ஸ்டேஜா டிபெண்ட் ஆகிருக்கிறது. கோஹிரண்ட்னா இது எல்லாமே சேர்த்து ஒரு லாஜிக் தருது. கோஹிரண்ட்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கோஹிரண்ட்னா ஒரு லாஜிக். கோஹிரண்ட்னா வந்து அதாவது இதெல்லாம் வரிசையா வந்தாதான் நமக்கு ஒரு மீனிங் கிடைக்கும். உதாரணத்துக்கு பிறந்த குழந்தை இருந்து தான் நம்ம வந்து குழந்தையா மாற முடியும். குழந்தையா மாறின பிறகுதான் நம்ம இளைஞரா மாற முடியும். இது வந்து ஒரு ஆர்டர்லி. இது எல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு மீனிங், நமக்கு ஒரு லாஜிக் தருதுல, இதுதான் கோஹிரண்ட். ஸோ வளர்ச்சிங்கிறது ரொம்ப ப்ரோக்ரஸிவா, ரொம்ப ரொம்ப முன்னோக்கி இருக்கும், ரொம்ப ஆர்டர்லியா இருக்கும். இது எல்லாமே ஒரு லாஜிக்கலா கனெக்ட் ஆயிருக்கும். கோஹிரண்ட்னா என்ன அர்த்தம்? ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜும் பார்த்தீங்கன்னா லாஜிக்கலா கனெக்ட் ஆயிருக்கும் ஸ்டேஜோட, இதுதான் கோஹிரண்ட். அண்ட் சேஞ்சஸ் ஆர் ஹேப்பனிங் இன் டெஃபினட் டைரக்ஷன் அண்ட் லீடிங் ஃபார்வர்டு. அந்த மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தான் நடக்குது, முன்னோக்கி தான் போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ there is a definite relationship between different stages of development. நம்ம டெவலப்மெண்ட், நம்ம முன்னேற்றத்தோடைய பல்வேறு படித்தரங்கள் மத்தியில ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, அண்ட் ஆல்சோ ஈவன் தோ we are seeing all kind of changes are not the same. You have to understand this. எல்லா மாற்றங்களும் ஒரே மாதிரியான மாற்றங்கள் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், there is a change in size. This is physical growth. இது வந்து ஒரு பிசிக்கலான ஒரு வளர்ச்சி மாற்றம் தான். If there is change in proportion, so this change in proportion is happening from baby to adult. What is proportion? Initially when the baby is born, the baby's head
is very big compared to the baby's body. But later, gradually, the baby's body will increase its size and the baby's head will be lesser in size compared to that of baby's body. அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையுடைய தலை பார்த்தீங்கன்னா குழந்தைய உடம்புக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கும் சைஸ். ஆனா வளர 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 பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பெரிய ஆளாகும் போது குழந்தையுடைய மண்டை வந்து கொஞ்சம் சிறுசா இருக்கும், உடம்பு பெருசா இருக்கும். அந்த ப்ரொப்போர்ஷன் சேஞ்ச் ஆகுதா இல்லையா? இதுவும் ஒரு மாற்றம் தான். ஆனா இந்த மாற்றமும் சைஸ்ல ஒரு மாற்றமும் ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அண்ட் ஆல்சோ சேஞ்சஸ் இன் ஃபீச்சர்ஸ். ஓகே, அதாவது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சில அம்சங்கள்லாம் காணாம போயிடும். உதாரணத்துக்கு பேபி டீத். அந்த பேபி டீத்லாம் டிஸப்பியர் ஆயிரும். ஏன்னு சொன்னீங்கன்னா அது 3 வருஷம் வரைக்கும் தான் அந்த பேபி டீத் இருக்கும். அந்த 3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மலா ஒரு டீத் வந்துடும். ஸோ ஆக்சுவலி some features will fade away from our life. So especially baby teeth. The baby teeth will disappear from our life after the 3 years. அதாவது நம்ம வாழ்க்கையில சில அம்சங்கள் மாறும். உதாரணத்துக்கு நம்முடைய குழந்தைய பருவத்துல நம்ம 3 வயசு வரைக்கும் நமக்கு ஒரு பற்கள் இருக்கும், 20 பற்கள் இருக்கும். அந்த 20 பற்களையும் நம்ம பேபி டீத்னு சொல்றோம். இந்த பேபி டீத்தை வந்து அது காணாம போயிடும். அண்ட் ஆல்சோ அக்யூரிங் நியூ ஃபீச்சர்ஸ். நம்ம வாழ்க்கையில புது புது அம்சங்கள் என்ன பண்றோம்? ஸோ ஏற்கனவே உள்ள அம்சங்கள் காணாம போயிருது, புது புது அம்சங்கள் நமக்கு வந்து வருது. ஸோ இந்த எல்லா மாற்றங்களும் மாற்றங்களாக இருந்தாலும் இது எல்லா மாற்றங்களும் ஒண்ணு கிடையாது. நாட் ஆல் சேஞ்சஸ் ஆர் சேம். ஓகே, அண்ட் ஆல்சோ we have to understand growth and development are related but not same. ஸோ growthக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இருக்கு, ஆனா ரெண்டுமே ஒரே அர்த்தம் கொண்டது அல்ல. growth என்ன பார்த்தீங்கன்னா மெஷரபிள். அது வந்து ஒரு மெஷர் பண்ணக்கூடியது, நம்மளால அதை என்ன பண்ண முடியும்? அளவிட முடியும். ஸோ growth இஸ் எ குவான்டிடேட்டிவ் சேஞ்ச். ஸோ ஒரு அளவு சார்ந்த மாற்றம் தான் என்னது? growth. ஃபார் எக்ஸாம்பிள், there is a increase in height and weight. So what is development? Development is a qualitative change. அது அளவு சார்ந்த மாற்றம் இல்ல, தரம் சார்ந்த மாற்றம். ஸோ டெவலப்மெண்ட் என்ன? அன்ஃபோல்டிங் மீன்ஸ் ஓப்பனிங். நம்மளை வந்து வெளிக்கொண்டு வர்றது, அதான் அன்ஃபோல்டிங். ஆர் இன்க்ரீஸ் இன் கெப்பாசிட்டி. நம்ம கெப்பாசிட்டியை நம்ம வெளிக்காட்டுறோம் அல்லது இன்க்ரீஸ் பண்றோம், இதான் என்னது? டெவலப்மெண்ட். ஸோ டெவலப்மெண்ட் இஸ் நாட் மெஷரபிள். ஸோ எக்ஸாம்பிள் ஃபார் டெவலப்மெண்ட், கேரக்டர். Can we measure the character? No. So character is the example of development. So development is very broad term. It also includes the growth. So development also includes the growth. This means what? Development is very broad term. So development அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா மிகவும் பரந்துபட்டது. அதனால தான் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுங்கிற அந்த வார்த்தைக்குள்ளேயே growthக்கான மீனிங்கும் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் we are going to ask how development occurs. எவ்வாறு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ பிஃபோர் வி ஆர் கோயிங் டு ஆன்சர் த கொஸ்டின், வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் திஸ் ஆன்சர். வி ஹாவ் டு அனலைஸ் திஸ் கொஸ்டின் இன் அன் இஸ்லாமிக் பெர்ஸ்பெக்டிவ். ஓகே, யூ சி, திஸ் இஸ் த ஃபேமஸ் ஹதீஸ். எவ்ரி சைல்ட் born on ஃபித்ரா இன் இஸ்லாம். ஃபித்ரா மீன்ஸ் நேச்சர். ஓகே, ஸோ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைகளும் ஃபித்ரால பிறக்குது. ஃபித்ரான என்ன? இயற்கையான ஒரு அம்சம். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை எந்த ஒரு யாருடைய தாயிலும் இல்லாம வளருது. உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே அதை ஒரு காட்டுல விட்டுறீங்கன்னு வைங்களேன், அது காட்டுல அதுவா வளருது. அதுவா வளரும் போது கண்டிப்பாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களைத்தான் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளும். இஸ்லாத்திற்கு முரணான உள்ள எந்த விஷயத்தையும் இயற்கையாகவே அது ஏத்துக்காது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா குழந்தைகளும் இயற்கையில தான் பிறக்குது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும். ஃபித்ரான்னு அர்த்தம் இயற்கைன்னு அர்த்தம். ஆக்சுவலி திஸ் வாஸ் த ஃபேமஸ் ஹதீஸ். ஈச் சைல்ட் இஸ் born in a state of ஃபித்ரா, பட் his parents make him a Jew or a Christian. ஸோ எல்லா குழந்தைகளும் ஃபித்ரா அப்படிங்கிற நிலையில பிறக்குது. ஆனா அவங்க பெற்றோர்கள் தான் யூதர்களாவோ கிறிஸ்தவர்களாவோ அந்த குழந்தைய ஆக்கிடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபித்ராங்கிறது தான் ஒரு நேச்சுரல் ஸ்டேட்டு. இஸ்லாத்தை தவிர்த்து மற்ற மதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு செயற்கையான மதங்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து காமிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஹதீஸ் புகாரில இருக்கு, முஸ்லீம்லயும் இருக்கு. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இது அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. இட் வாஸ் narrated by Abu Hurairah. So Prophet sallallahu alaihi wasallam said, no child is born
பட் இன் தி ஸ்டேட் ஆஃப் ஃபித்ரா. அதாவது எந்த அளவுக்கு உறுதியை சொல்றாங்க பாருங்க. ஸோ எல்லா குழந்தைகளும் ஃபித்ரால பிறக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். எந்த குழந்தையும் பிறக்கல ஃபித்ராவில் இல்லாமலே தவிர அப்படி சொல்றாங்க. என்ன அர்த்தம்? ஸோ ஃபித்ரால மட்டும்தான் குழந்தை பிறக்க முடியும். ஃபித்ரான்னு அர்த்தம் ஒரு மனிதருடைய இயற்கையான நிலை தான் ஃபித்ரா. ஆனா அதற்கு பிறகு தென் ஹிஸ் பேரண்ட்ஸ் மேக் ஹிம் ஏ ஜூ ஆர் கிறிஸ்டியன். ஆனா அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா யூதராவோ கிறிஸ்தராவோ அவங்கள ஆக்கிடுறாங்க. ஜஸ்ட் அஸ் த அனிமல்ஸ் ஆர் பிரெட், டு யூ சி எனி mutilated among them until you are the one who mutilates it. ஸோ ஒரு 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 விலங்குகள் பிறந்த உடனே அந்த விலங்குகள்கிட்ட ஏதாவது ஒரு புண்ணியம் ஏதாவது பாக்குறீங்களா? எதுவும் பார்க்கல. நீங்க தான் வந்து அதற்கு சில மாற்றங்களை ஏற்படுத்துறீங்க. ஸோ எப்படி நீங்கள் அந்த விலங்குகள் மேல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறீங்களோ அதே போன்றுதான் எல்லா குழந்தைகளையும் ஃபித்ரால இயற்கை நிலையில பிறக்குது. அந்த இயற்கை நிலையிலிருந்து மாத்திரை யாரு? அவங்க பேரண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஹதீஸ். ஸோ இதெல்லாம் this is the well known hadith. So even though this is well known hadith, many of them translating this fitra into Islam, Muslim. ஸோ எல்லா குழந்தையும் முஸ்லீமா பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொழிபெயர்க்கிறாங்க. ஆனா ஹதீஸ்ல முஸ்லீம்னு வரல, ஃபித்ரான் இருக்கு. ஸோ ஃபித்ராங்கிற வார்த்தைக்கு மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபித்ரா மீன்ஸ் த பீப்புள் ஆர் born inclined to faith. அதாவது ஒரு நம்பிக்கையை சார்ந்துதான் எல்லா குழந்தைகளும் பிறக்குது. அது எப்பேற்பட்ட நம்பிக்கை? வித் ஆன் இன்ட்யூசிவ் அவேர்னஸ் ஆஃப் டிவைன் பர்பஸ். ஓகேவா? ஸோ இன்ட்யூசிவ்னா நம்ம மனசுக்குள்ளேயே அந்த அவேர்னஸ் இருக்கான். நம்ம மனசுக்குள்ளேயே அதை பத்தியான ஒரு அவேர்னஸ், அதை பத்தியான ஒரு விழிப்புணர்வு இருக்கு. எதற்காண்டி? டிவைன் பர்பஸ், ஒரு புனிதமான நோக்கத்தை பத்தியான நம்ம மைண்ட்ல உள்ள விழிப்புணர்வை வச்சுதான், நம்ம மைண்ட்ல உள்ள அறிவு சார்ந்த நம்பிக்கையை தான் டிபெண்ட் பண்ணி அந்த குழந்தை பிறக்குது. அண்ட் a nature built to receive the prophetic message. ஸோ நபித்துவ நபித்துவ கட்டளைகளை உள்வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் எல்லாருமே அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் பிறக்கிறாங்க. ஓகேவா? ஆனா நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த ஃபித்ராவை நம்ம வந்து நர்ச்சர் பண்ணி நம்ம கல்டிவேட் பண்ணணும். கல்டிவேட் பண்றது தான் நம்முடைய வளர்ப்பு. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ எல்லா குழந்தைகளும் ஃபித்ரால தான் பிறக்கிறாங்க. அந்த ஃபித்ராவை நம்ம நர்ச்சர் பண்ணணும். நர்ச்சர்னா அர்த்தம், அந்த ஃபித்ராவை வந்து என்ன பண்ணணும்? நம்ம பாதுகாக்கணும். பாதுகாத்து அந்த நம்பிக்கையை நம்ம என்ன பண்ணணும்? வளர்த்திருக்க வேண்டும் என்பதை நம்ம என்ன பண்ணணும்? புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து எல்லா குழந்தையும் ஃபித்ரால பிறக்கிறங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த குழந்தைகளை வந்து நல்ல முறையில வளர்க்கணும், அந்த ஃபித்ராவை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது பெற்றோர்களுடைய கடமை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஃபித்ரானா என்ன? அல்லாஹ் கிரியேட்டட் ஹியூமன்ஸ் வித் a நேச்சுரல் இன்க்ளைனேஷன் டுவர்ட்ஸ் குட் அண்ட் நேச்சுரல் அவர்சன் டு ஈவல். ஸோ அல்லாஹ் வந்து எல்லா மனிதரையும் எப்படி படைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நன்மைகளை நோக்கி சாய்ந்தவர்களாக, தீமைகளை நோக்கி ஒதுங்கியவர்களாக, அதை இயற்கையிலேயே ஒதுங்கக்கூடியவர்களாக தான் நான் படைச்சிருக்கான். ஓகேவா? அப்ப அந்த அடிப்படையில ஏதாவது வந்து ஒரு நேச்சுரலா குட்டா இருந்துச்சுன்னு வைங்களேன், இயற்கையின் அடிப்படையில ஒரு விஷயம் நன்மையாக இருந்தால் அது கண்டிப்பாக இஸ்லாத்தில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும். ஒரு விஷயம் இயற்கையில் தீங்காக இருந்தால் அது கண்டிப்பாக இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கும். This has to be prohibited in Islam if this is naturally evil. If definitely it will be encouraged in Islam if this is naturally good. So whatever Islam permits, you will follow the permissible halal things, okay, because these are in our fitra. Because this fitra, and also the part of this fitra is the belief in one God. ஸோ ஒரு கடவுள் நம்பிக்கையும் இந்த ஃபித்ரால ஒரு அங்கம். ஓகேவா? ஸோ இந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணணும்? ஃபித்ராவை நீங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, சில பேர் நீங்க ஆய்வு செஞ்சாங்கன்னு வைங்களேன். இப்ப சில பேர் வந்து வழி தேடி போனாலும் அவங்க வந்த வழியை கொஞ்சம் ஆய்வு செஞ்சோம்னா, இன்ட்ரோஸ்பெக்ட்னா ஆய்வு செய்யறது. ஸோ இஃப் த பீப்புள் ஆர் இன்ஸ்பெக்டிங் அபவுட் ஒய் தே கேம், திஸ் வில் கெட் தம் பேக் டு தேர் ஃபித்ரா. அவங்க ஃபித்ராவை நோக்கி திரும்ப செஞ்சிரும். ஓகேவா? அதனாலதான் என்ன சொல்றோம், நம்ம இஸ்லாத்தை நோக்கி வரவங்க என்ன சொல்றோம், நம்ம ரிவர்ட்னு சொல்றோம். ரிவர்ட்னு அர்த்தம் திரும்பி வரவங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ நேச்சர் ஆல்சோ ஹெல்ப்ஸ்
கெட் பீப்புள் இன் டியூன் வித் தேர் ஃபித்ரா. ஸோ இயற்கையும் மக்களை வந்து ஃபித்ராவை நோக்கி அழைச்சிட்டு போக ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபித்ரானா என்ன, அல்லாஹ் வந்து நமக்குள்ள போடுறதுதான் ஃபித்ரா. ஓகேவா? அந்த ஃபித்ரால நமக்குள்ள ஒரு ப்ரோக்ராமிங் இருக்கு. அந்த ப்ரோக்ராமிங் மெக்கானிசம் பிரகாரம் நம்ம ஏதாவது வந்து நம்ம தப்பு செஞ்சோம்னு வைங்களேன், நம்ம மைண்ட்ல ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு மனசாட்சி இருக்கு. இது பேர் தான் கில்ட். ஸோ whenever we violate that spiritual programming inside of us, we experience the security mechanism Allah placed inside of us, that is guilt. ஸோ எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த ஃபித்ராவுக்கு மாற்றமாக, ஃபித்ராங்கிறது அல்லாஹ் நமக்குள்ள போட்டது, நமக்குள்ள போட்ட ஃபித்ராவுக்கு மாற்றமாக நம்மளே நடக்கும்போது கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு கொடுக்கறதா என்னது, மனசாட்சி, குற்ற உணர்ச்சி. ஸோ ஈவன் த கில்ட் இஸ் த gift from Allah subhanahu wa ta'ala, because it is warning you that this is not your fitra. Your fitra is the nature. Your fitra is the Deenul Islam. Okay, whatever you are doing, that is wrong. So this kind of mechanism is called as guilt. Okay, and what is the fitra? So to be, I want to go very in depth. I want to go in depth talking about fitra. So fitra means natural inclination of human beings. ஒரு மனிதர்கள் இயற்கையாக எதை எதை வந்து சார்ந்து இருப்பாங்க, அதான் ஃபித்ரா. ஸோ மொராலிட்டி, ஸ்பிரிச்சுவாலிட்டி, இன்டெலெக்சுவாலிட்டி. ஸோ மோரலி த பீப்புள் வில் பி வெரி ஜஸ்ட், ரொம்ப நீதியாக நடந்துக்குவாங்க. பீப்புள் வில் ஷோ மெர்சி டு அதர்ஸ். ஜஸ்ட் மீன்ஸ் அக்கார்டிங் டு இப்னு தைமியா, ஹி வாஸ் த ஃபேமஸ் இஸ்லாமிக் ஸ்காலர், he told the souls are naturally disposed to love justice and hate injustice. It's in the fitra. அதாவது எல்லா ஆன்மாக்களும் எப்படி இருக்கும், நீதியை விரும்பும், அநீதியை வெறுக்கும். இது எதுல இருக்கு, ஃபித்ரால இருக்கு. அதே மாதிரி இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, 21 மாசத்துல பாத்தீங்கன்னா டாட்லர்ஸ் வில் ரிவார்ட் குட் பப்பெட்ஸ் அண்ட் பனிஷ் பேட் ஒன்ஸ். ஸோ அந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், நல்ல விஷயங்களை வந்து பாராட்டும், கெட்ட விஷயங்களை ஒதுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நேரடியாகவே ஆய்வு செஞ்சு செய்யும் அதெல்லாம். ஸோ நீதிங்கிறது ஒரு ஃபித்ரால இருக்கு, இரக்கம். ஸோ இட் இஸ் ஃப்ரம் ஃபித்ரா டு ஷோ த கம்பேஷன் டு அதர்ஸ். ஸோ ரஹ்மான அர்த்தம் ஒரு அன்பு காட்டணும், இரக்கம் காட்டணும். ஓகே, ஸோ டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்ட் அப்சர்வ் தட் 1-year-olds வில் சூத் தோஸ் இன் டிஸ்ட்ரெஸ். ஸோ அதாவது டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்ட் ஆராய்ச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 1 வயசு குழந்தைகள் இருக்காங்களே, அந்த 1 வயசு குழந்தைங்க என்ன பண்ணுன்னு சொன்னா, யாரெல்லாம் ரொம்ப கவலைகள்ல ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்களோ அவங்கள வந்து ரொம்ப ஆறுதல் கொடுக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸ்பிரிச்சுவாலிட்டி மீன்ஸ் த சைல்டு வில் சீக் த பர்பஸ் இன் லைஃப். ஸோ இட் வில் ஆஸ்க் ஒய் ஐ ஆம் ஹியர். எஸ்பெஷலி த நியூ பார்ன்ஸ் ப்ரிஃபர் டு லுக் அட் ஆக்ஷன்ஸ் that are purposeful just 2 days after birth. ஸோ பிறந்த 2 நாளே பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் பிறந்திருக்கோம் அதற்கான காரணத்தை பிறந்த குழந்தைகள் தேட ஆரம்பிக்குமா. ஸோ ஒய் வி ஆர் ஹியர். ஸோ த சோல்ஸ் வில் ஆட்டோமேட்டிக்கலி சீக் த பர்பஸ் ஆஃப் அவர் லைஃப் அண்ட் ஆல்சோ த ஹியூமன்ஸ் வாண்ட் த கைடன்ஸ். அதாவது எல்லா மனிதர்களும் நேர்வழி நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்காங்க நேச்சுரலாவே. இப்போ எல்லா மனிதர்களையும் பாருங்க, நம்மலாம் வந்து நம்ம நேர்வழி நோக்கி பயணிச்சிருக்கோம், அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். ஆனா நம்ம ஃபித்ரா என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிதாயத்து நோக்கி தான் போற மாதிரி தான் நம்ம ஃபித்ராவே இருக்கு. ஓகேவா, சீக்கிங் காட். ஸோ சில்ட்ரன் நேச்சுரலி டெவலப் பிலீஃப் இன் காட். ஓகே, தே ஈவன் நோ மெனி ஆட்ரிபியூட்ஸ் ஆஃப் காட், மெனி அஸ்மா சிஃபத் ஆஃப் காட். ஓகேவா, ஸோ நேச்சுரலி எவ்ரி சைல்ட் பிலீவ் இன் காட். Okay, for example, if you are asking to some 3-year-old, if you hide something, does only God see it? The child will say yes. அதாவது இப்போ ஒரு 3 வயசு குழந்தை போய் கேட்குறீங்க, நீங்க ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க, அதை கடவுளை மட்டும் தான் பார்க்க முடியுமா, இறைவன் மட்டும் தான் பார்க்க முடியுமா அப்படின்னு எந்த மத குழந்தை வேணா போய் கேளுங்க, கண்டிப்பா என்ன சொல்லும், ஆமா அப்படின்னு சொல்லும். அப்ப என்ன விளங்குன்னு சொன்னா, இப்னு தைமியா சொல்றாரு அவரு, from the fitra we know God is all hearing and all seeing. ஸோ ஃபித்ரால நமக்கு என்ன தெரியும், கடவுள் வந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார், நம்ம எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கார் அப்படிங்கிறது நம்ம ஃபித்ராலே தெரியும். நம்ம ஃபித்ரா அடிப்படையில் நமக்கு தெரியும் அப்படின்னு இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில் எவ்ரி சைல்ட் நோ அபவுட் காட்.
and intellectuality, language. Okay, and without we are teaching any kind of language to our children. Without teaching, children learn language by itself. Language is not a simple kind of information or simple knowledge. Knowledge is a very complex system of symbols to generate infinite meanings. அதாவது ஒரு சிம்பிள்ல வந்து அளவே முடியாத அளவுக்கு மீனிங் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சிஸ்டத்தை ஒரு குழந்தை கத்துக்குதுன்னு சொன்னா, ஒரு குழந்தைக்கு நேச்சுரலாவே என்ன இருக்கும்? இன்டெலெக்சுவாலிட்டி இருக்கும். அதைத்தான் இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா சொல்றாங்க. God uniquely prepared the human mind for language unlike other animals. ஸோ மற்ற விலங்குகள் போல் இல்லாம மனிதர்களுக்கு மட்டும்தான் நல்லா என்ன கொடுத்துருக்கான்? அந்த லாங்குவேஜுங்க திறனை கொடுத்துருக்கான். ஸோ இந்த அடிப்படையில தான் நம்ம ஃபித்ராவை பார்க்கணும். ஸோ வாட் இஸ் மீ ஃபித்ரா? ஃபித்ரா மீன்ஸ் மெச்சுரேஷன். தட்ஸ் இட். What is fitra? Fitra means maturation. So what is maturation? Maturation means what is inside of us. That is maturation. Actually, this maturation is already within us. Okay. So fitra ana artham maturation. புரியுதா உங்களுக்கு? So what is nurturing the fitra? Learning. So fitra நமக்கு உள்ள இருக்கிற fitra என்னது? மெச்சுரேஷன். அந்த ஃபித்ராவை நர்ச்சர் பண்ணி பாதுகாத்து நம்ம வளர்க்குறதா என்னது? லேர்னிங். ஸோ வாட் இஸ் டெவலப்மெண்ட்? டெவலப்மெண்ட் இஸ் நத்திங் பட் மெச்சுரேஷன் அண்ட் லேர்னிங். ஸோ வாட் இஸ் மெச்சுரேஷன்? மெச்சுரேஷன் இஸ் அன்ஃபோல்டிங் ஆர் கிராஜுவல் ஓப்பனிங் அப் ஆஃப் ட்ரைட்ஸ் ஆர் பொட்டன்சியல்ஸ். ஸோ நம்முடைய தன்மைகள், நம்முடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப், கிராஜுவல்னா ஸ்டெப் பை ஸ்டெப்னு அர்த்தம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஓப்பன் ஆகுதா இல்லையா? அன்ஃபோல்டிங் வெளிப்படுதா இல்லையா? இதுதான் மெச்சுரேஷன். Because these characteristics were already present in an individual because of genetic inheritance. ஸோ நம்ம ஜீன்ல உள்ள அம்சம் இருக்கு, நம்ம ஜீன் இருக்கா இல்லையா? நம்ம ஜீன்ல ஆல்ரெடி சில தன்மைகள் இருக்கு. இந்த தன்மைகள் தான், இந்த ட்ரைட்ஸ், இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், இந்த பொட்டன்சியல்ஸ் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம வாழ்க்கையுடைய பல்வேறு ஸ்டேஜஸ்ல ஓப்பன் ஆகும். இதுக்கு பேர் தான் மெச்சுரேஷன். ஸோ வாட் இஸ் மெச்சுரேஷன்? மெச்சுரேஷன் இன் அவர் லைஃப் இன் ஸ்டெப் பை ஸ்டெப் மேனர் we will open up our characteristics. Is this characteristics acquired from outside? No. These characteristics were inside of our human mind because it was already placed as fitra by Allah subhanahu wa ta'ala. And learning, the child will interact with environment and it will change its behavior. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அதோட சுற்றுப்புறத்தோட இன்ட்ராக்ட் பண்ணி, என்விரான்மெண்ட் மீன்ஸ் இட் மே பி லிவிங் அஸ் வெல் அஸ் நான் லிவிங் ஆர்கானிசம்ஸ், நான் லிவிங் திங்ஸ். ஸோ லிவிங் திங்ஸாக இருக்கலாம், ஹியூமன்ஸாக இருக்கலாம், அனிமல்ஸாக இருக்கலாம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை அனிமல்ஸாக இருக்கலாம், அல்லது நான் லிவிங் திங்ஸாக இருக்கலாம். அந்த சுற்றுப்புறத்தோட முழுக்க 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 பழகி அதோடைய பிஹேவியர் மாறுதா இல்லையா? இதுக்கு பேர் தான் லேர்னிங். ஸோ வாட் இஸ் த லேர்னிங்? த சைல்டு வித் interact with environment and it will change its behavior. This is called as learning. So what is the difference between learning as well as maturation? So learning means we are acquiring something, acquiring knowledge, skills and behaviors through experience, training and education. நம்ம நம்ம அனுபவத்தின் வாயிலாக, நம்ம பயிற்சியின் வாயிலாக, நம்ம கல்வியின் வாயிலாக நம்ம அறிவு, திறமை, நம்ம சில பண்புகளை பெற்றுக்கொள்றோம். இதுதான் லேர்னிங். வாட் இஸ் மெச்சுரேஷன்? ஸோ ப்ராசஸ் ஆஃப் பிகமிங் டெவலப்டு போத் மென்டலி அண்ட் பிசிக்கலி இஸ் மெச்சுரேஷன். நம்ம மென்டலாகவும் பிசிக்கலாகவும் நம்ம நேச்சுரலாக டெவலப் ஆகிறோம்ல, இதுதான் மெச்சுரேஷன். எந்த ஒரு ஸ்கூலுக்கும் போகாமல் டெவலப் ஆகிறது தான் இது மெச்சுரேஷன். ஸோ லேர்னிங் இஸ் ஒன்லி மென்டல் ப்ராசஸ், பட் மெச்சுரேஷன் இஸ் போத் மென்டல் அண்ட் physical development. So it is only mental development because we are only acquiring the knowledge, skills, behaviors. But in maturation, even our body is developing. ஸோ ஃபித்ரால நமக்கு நம்முடைய உடல் வளர்ச்சிக்கும் ஒரு ஃபித்ரா வளா வச்சிருக்கான். கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ வளரணும், இந்த ஸ்டேஜில் இந்த மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னு வச்சிருக்கான். ஸோ உடல் ரீதியாக வச்சிருக்கான், மன ரீதியாக வச்சிருக்கான். மெச்சுரேஷனில் லேர்னிங்னா மன ரீதியாக மட்டும்தான் இருக்கு. ஸோ லேர்னிங் ஹேப்பன்ஸ் த்ரூ எக்ஸ்பீரியன்ஸ், ப்ராக்டிஸ், ட்ரைனிங் ஆர் எஜுகேஷன். ஸோ நம்ம அனுபவத்தின் வாயிலாக, நம்ம பயிற்சியின் வாயிலாக, நம்முடைய எஜுகேஷன் வாயிலாகத்தான் நடக்கும்.
but this occurs through the individual group because everybody have their own kind of heredity because their heredity is from their parents. ஓகேவா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு பாரம்பரியம், தனிப்பட்ட ஒரு ஜீன் இருக்கும். ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பேரண்ட்ஸை வச்சு தான் அவங்களுடைய ஜீன் இருக்கும். அந்த ஜீன் வச்சு தான் அவங்களுடைய growth இருக்கும். ஓகேவா? happens because of external stimuli. ஸோ வெளிப்புற காரணியை கொண்டு தான் இந்த மாற்றங்கள் நிகழும். ஓகேவா? But maturation, it is not external stimuli, it is an internal process because it is already present inside of us. ஸோ நமக்கு உள்ளே இருக்கிறதுனால வெளியிலிருந்து ஒரு தூண்டுதல் மெச்சுரேஷனுக்கு தேவையில்லை. ஆனால் லேர்னிங்க்கு வெளியிருந்து கண்டிப்பாக ஸ்டிமுலேஷன் தேவை. ஓகேவா? கண்டிப்பாக நம்ம என்விரான்மெண்ட் அதிகமான ஸ்டிமுலேஷன் இருக்கணும். ஸ்டிமுலேஷன் இஸ் another word. Stimulation means our environment has to provide all kind of exploring opportunities for the children. ஸோ நம்ம சுற்றுப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை தேடக்கூடிய எல்லா விஷயங்களையும் அந்த என்விரான்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அந்த சுற்றுப்புறம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கூகுள் போறீங்க, ஒரு கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு எவ்வளோ வருது, உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் தேடுறீங்க. அந்த கூகுளில் தேடுறதை விடவும் சுற்றுப்புறத்தில் தேடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக குழந்தைக்கு இருக்கு ஆக்சுவலா. ஆனா அந்த ஒரு சூழலை பேரண்ட்ஸ் தான் உருவாக்கி தரணும். ஓகேவா? அந்த சூழல் தான் அந்த குழந்தைய கற்க ஆர்வப்படுத்தும். நம்ம வீட்டுக்குள்ளேயே பொத்தி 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 வளைச்சோம்னா கண்டிப்பா அந்த தூண்டுதலை அந்த ஒரு தேடக்கூடிய வாய்ப்புகளை நம்ம சூழல் நம்ம குழந்தைக்கு தராது. அதை நம்ம பொத்தி பொத்தி வைக்காம நம்ம வெளியே விளையாட விட்டுட்டு எல்லா மக்களையும் பழக விட்டுட்டு எல்லா பசங்களையும் விளையாட விட்டோம்னு வைங்களேன், அந்த குழந்தை தெளிவா புரிஞ்சுக்கும். என்ன புரிஞ்சுக்கும்? இந்த சூழல்ல எல்லா மக்களையும் பழகணும், எல்லாத்தையும் இன்ட்ராக்ட் ஆக பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் தான் லேர்னிங். எல்லாம் புரியுதா உங்களுக்கு? ஸோ வெளியிருந்து குழந்தை கத்துக்கிறதா லேர்னிங், அல்ல உள்ளேயே போட்டது தான் ஃபித்ரா, அது மெச்சுரேஷன். புரியுதா உங்களுக்கு? எக்ஸாம்பிள் லேர்னிங் மார்ஷியல் ஆர்ட்ஸ். ஸோ ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை கத்துக்குது, ஒரு தற்காப்பு கலை கத்துக்குது, இது என்னது? லேர்னிங். வாட் இஸ் மெச்சுரேஷன்? டீத்திங். ஒரு குழந்தைக்கு பல்லு விழுகும், அது வந்து டீத்திங் வாங்க. ஓகேவா? பல்லு வளரும் விழுகும், டீத்திங். இது நமக்கு ஸ்கூல் போய் கத்துக்குமா? கிடையாது. வாக்கிங். ஒரு குழந்தை வந்து நடந்து போகும், இது ஸ்கூல் போய் கத்துக்குமா? கிடையாது. ஸோ இதெல்லாம் என்னது? நேச்சுரலான ப்ராசஸ். ஸோ போத் மெச்சுரேஷன் அண்ட் லேர்னிங் ஒக்கோர் சைட் பை சைட், பட் ஈச் ஒன் இன்ஃப்ளூயன்சிங் த அதர். ஸோ மெச்சுரேஷன் லேர்னிங்கும் ஒரே டயத்தில் வெவ்வேறு கோணத்தில் நடக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் மற்றதுக்கு காரணமாக இருக்கும், மற்றதை மாற்றும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்விரான்மெண்டல் லேர்னிங் ஒன்லி increases our maturation. How? For example, if there is an increase in cognitive abilities. What is cognitive abilities? Our thinking abilities. It is because the environment only provides opportunities and experience. These opportunities and experience only increases the cognitive abilities. Okay? So you see, the environment like maturation also increase the cognitive abilities. Maturation is a fitra. நம்ம ஃபித்ராலேயே நம்ம மூளையோட வளர்ச்சிக்கு தேவையான அம்சங்கள் இருக்கும். ஆனா நம்ம சுற்றுப்புறத்துல அந்த சுற்றுப்புறம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், நம்ம சுற்றுப்புறம் கொடுக்கக்கூடிய அனுபவங்கள், அதன் மூலமாகவும் நம்ம குழந்தைகளுடைய சிந்திக்கும் திறன் வளரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அண்ட் யூ ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட், ஈவன் தோ இஃப் யூ அப்ளை எஃபர்ட்ஸ், சம்டைம்ஸ் யூ டோன்ட் கெட் சக்சஸ் பிகாஸ் த ஜீன்ஸ் ஒன்லி டிட்டர்மைன் த அப்பர் லிமிட் ஆஃப் சக்சஸ் ஃபார் எனி இண்டிவிஜுவல் இன் எனி ஃபீல்ட். ஸோ எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நமது முயற்சி மட்டுமே காரணம் கிடையாது. ஓகேவா? நம்ம முயற்சி மட்டும் இல்லாம நமக்கு ஜீன் வந்து எந்த ஒரு துறையிலையும் எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனோட திறமைக்கும் ஒரு அப்பர் லிமிட் வச்சிருக்கு. இந்த லிமிட்டை தாண்டி அவரால் சாதிக்க முடியாது அப்படின்னு வச்சிருக்கு. ஓகேவா? ஸோ திஸ் மெச்சுரேஷன் ஒன்லி ப்ரொவைட்ஸ் த ரா மெட்டீரியல் ஃபார் லேர்னிங். ஸோ நம்ம கத்துக்கிறதா இருந்தாலும், நம்ம கத்துக்கிட்டு சாதிக்கிறதா இருந்தாலும் அதற்கு தேவையான பொருட்கள், ரா மெட்டீரியல் தேவையான பொருட்களை கொடுக்கறது என்னது? மெச்சுரேஷன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ திஸ் இஸ் ஹவு டெவலப்மெண்ட் ஒக்கர்ஸ். ஹவு த டெவலப்மெண்ட் ஒக்கர்ஸ்? டெவலப்மெண்ட் ஒக்கர்ஸ் த்ரூ மெச்சுரேஷன் அண்ட் லேர்னிங். அண்ட் வாட் இஸ் மெச்சுரேஷன்? Maturation is nothing but because of our genetic raw material, individual we are unfolding
அவர் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகேவா? நம்முடைய ஜீனால நம்முடைய திறமைகள், நம்முடைய தன்மைகள் ஒவ்வொரு கட்டத்திலும் வெளிப்படுது. இதான் அது மெச்சூரேஷன். வாட் இஸ் லேர்னிங்? லேர்னிங் மீன்ஸ் the child is interacting with environment in order to change its behavior. So this change its behavior is nothing but learning. What is maturation and learning? Maturation and learning are complementary process. Complementary process means both maturation and learning are directly interdependent as well as interrelated to each other. So maturation and learning ரெண்டையும் சார்ந்து ரெண்டையும் நம்பி இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில இப்படிதான் அது ஒரு முன்னேற்றம் நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, நவ் we are going to ask some question. Are there any stages of rapid growth? ஸோ நம்ம வாழ்க்கையில வேகமாக வளரக்கூடிய ஸ்டேஜ் இருக்கா? நம்ம வாழ்க்கையில எப்ப நம்ம அதிகமான வளர்ச்சி அடைவோம்? Does the pattern of growth changes from stage to stage? ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேருந்து ஸ்டேஜ் போகும்போது நம்முடைய வளர்ச்சியில் வந்து மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு பார்க்கறது தான் we have to see the growth curve. So you see this is the growth curve. In x-axis you will see the ages. In y-axis you see the weight. So in infant stage you see the rapid growth. ரொம்ப அசுர வளர்ச்சி இருக்கு. But during the childhood stage there is a very slow growth. But during adolescent stage, the teenage, again there is a huge increase, rapid increase. You see, so there is a rapid increase in infancy as well as adolescence, but not in childhood. And also there is some gradual increase in adulthood. You see, there is some very gradual increase. It's very minimal growth. Okay, in during old age, the growth is very negative. Negative means what? The growth is decreasing. Okay, so there are 3 stages in which we increase our growth: infancy, adolescence, adulthood. Okay, so based on this we dividing the stages. Infancy, birth to 1 year, very rapid growth. Early childhood, 1 to 3 years, that also very very rapid. So up to 3 years the child's growth is very very rapid, எஸ்பெஷலி அப் டு 1 இயர். ஸோ ஒரு வயசு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். ஸோ 3 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தையோட வளர்ச்சி வேகமாக தான் இருக்கும். டூரிங் மிடில் சைல்ட்ஹுட் சம்வாட் ரேபிட், பட் ஆஃப்டர் 5 to 12 years it is plateau stage. So plateau stage means you see very slow growth. That is called as plateau stage. Okay, so there is very slow growth. So up to 5 years the growth is very rapid. So after 12 to 18 years, the adolescent stage, the growth is very, very rapid. So again, the adolescent stage, there is a rapid growth. And during adulthood, 18 and above, again we are seeing some very slow change, very gradual increase in growth. So from this we can understand infancy, early childhood and adolescence, there is a maximum growth in our lifetime. So that's why you see in infancy and early childhood, there is considerable psychomotor development. What is psychomotor development? We know what is motor development. Motor development is nothing but using the muscles, we are moving the objects, we are moving our body parts. ஓகேவா? நம்முடைய மசில்ஸை பயன்படுத்தி நம்ம பாடியை மூவ் பண்றது தான் மோட்டார் டெவலப்மெண்ட். வாட் இஸ் சைக்கோமோட்டார் டெவலப்மெண்ட்? Using our mind, we are moving our muscles. For example, there is a term called eye-hand calibration. What is eye-hand calibration? Whenever the child sees some object, if the child is able to touch the same object, that is called as eye-hand calibration. அதாவது கண்கள் எதை பார்க்குமோ அந்த கண்கள் பார்க்கக்கூடியதை ஒரு குழந்தை அதே பொருளை தொட முடிஞ்சுன்னா அதுதான் ஐ ஹேண்ட் காலிபிரேஷன். ஸோ இதுவும் சைக்கோமோட்டர் டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள். அண்ட் லாங்குவேஜ் அக்யூசிஷன் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இன் காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ். காக்னிட்டிவ் மீன்ஸ் திங்கிங் ஸ்கில்ஸ், அவர் பிரெயின் ஸ்கில்ஸ். ஸோ இன் இன்ஃபான்சி அண்ட் ஏர்லி சைல்ட்ஹுட் there is a very rapid development in these areas. Okay, during adolescence, during teenage, there are rapid body changes. நம்முடைய உடல்ல வேகமான மாற்றங்கள் இருக்கும். The sex drive begins to operate. நம்முடைய உடல்ல உள்ள பாலின உறுப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஆகும்.
காக்னிட்டிவ் அண்ட் சோசியல் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ். நம்முடைய சிந்தனை திறனும் சமூகத்துல பழகுற திறனும் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் தேர் இஸ் கிராஜுவல் இன்க்ரீஸ் ஆஃப் ஆல் ஹியூமன் கெப்பாசிட்டிஸ். நம்முடைய எல்லா திறமைகளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வளரும். டு சம் அப், it may be said that growth curve helps us to understand and anticipate the changes which are likely to take place at different stages of development. ஸோ சுருக்கமாக சொல்றதா இருந்தா இந்த growth curve எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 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 வாழ்க்கையில டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ல நடக்கக்கூடிய மாற்றங்களை தெரிந்து கொண்டு அதை புரிந்து கொண்டு அதை எதிர்பார்ப்பது தான் என்னது growth curve-உடைய யூஸ்ஃபுல். ஸோ இதை நம்ம எதிர்பார்த்து அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாத்திக்கிறதுக்கு தான். we can thus adjust and adapt better to them. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கிறதா என்னது growth curve-உடைய பர்பஸ் அப்படிங்கிறத நீங்க விளங்கிக்கணும். ஸோ வித் திஸ் வி வைண்ட் அப் த கிளாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.